அஸ்ஸலாமு அலைக்கும். மூலிகையுடன் ஒரு நாளில் இன்றைக்கு நாங்கள் மீட் பண்ண போகிற மூலிகை முடக்கத்தான். இந்த மூலிகையோட இலை, தண்டு, வேர் எல்லாத்துலேயுமே அதிகமான மருத்துவ குணங்கள் காணப்படுகின்றன. அவற்றிலிருந்து சில குறிப்புகள் உங்களுக்காக. வாத நோய்கள், மூட்டு வலி, உடல் வலி இவ்வாறான பிரச்சனைகள் இருக்கிறவங்க இந்த மூலிகையில் சூப் செய்து குடிக்க முடியும். அல்லது இந்த மூலிகையை அவித்த நீரை பருகவும் முடியும். அதோடு இந்த முடக்கத்தான் இலைகளை ஆமணக்கெண்ணெயில் வதக்கி உங்களுக்கு மூட்டு வலி, வீக்கங்கள் இருக்கிற ஏரியாஸில் அப்ளை பண்ணிக்கொள்ளவும் முடியும். அடுத்தது, நீங்கள் பொடுகு தொல்லையால் அவதிப்படுறீங்களா? அப்போ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த இலைகளை போட்டு எண்ணெய் காய்ச்சி கொள்ளுங்க. அந்த எண்ணெயை நீங்கள் டெய்லி அப்ளை பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு ஏற்பட்டுள்ள பொடுகு தொல்லை நீங்கும். அடுத்து, நாட்பட்ட இருமலால் அவதிப்படுறவங்க இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த இலைகளை காய வச்சு பவுடராக்கி கொள்ளுங்கள். அந்த பவுடரை சுடு தண்ணியோட மிக்ஸ் பண்ணி குடிங்க. சிறுவர்களுக்கு ஏற்படுற இருமலுக்கு இந்த முடக்கத்தான் இலை தூளோட தேனை மிக்ஸ் பண்ணி கொடுக்க முடியும். இந்த கீரையை நீங்கள் டெய்லி உங்களோட உணவில் சேர்த்துட்டு வர நேரம் மலச்சிக்கல் பிரச்சனை குணமாகும். சொறி, சிரங்கு போன்ற தோல் நோய்கள் இருக்கிறவங்க இந்த முடக்கத்தான் இலையோட பச்சை மஞ்சள் சேர்த்து அரைச்சி அதை தோலில் அப்ளை பண்ண முடியும். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் வேறொரு மூலிகையை மீட் பண்ணுவோம். பாய்.